இந்த வெஹிக்கிளில் ரேடியேட்டரோடைய கூலண்ட் லெவல் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் வெஹிக்கிளில் லீக் எதுவுமே இல்லை. இது என்ன ஆச்சுன்னு செக் பண்ணி பார்த்தப்போ இந்த ரேடியேட்டரோடைய கூலண்ட் வந்து ஆயிலோட மிக்ஸ்டாக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேசிங் ஃபுல்லாகவே ஆயில் அண்ட் கூலண்ட் வந்து மிக்ஸ்டாக இருந்தது. இந்த ராக்கரம் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயில் அண்ட் வாட்டர் வந்து மிக்ஸ்டாக இருந்தது. இது எதனால இப்படி ஆச்சுன்னு செக் பண்ணுறதுக்காக ஹெட்டை ரிமூவ் பண்ணியிருந்தோம். பார்த்தப்போ இந்த கேஸ்கெட்னால தான் இந்த ப்ராப்ளம். இந்த கேஸ்கெட் வந்து டேமேஜ் ஆனதுனால உங்களுக்கு வந்து வாட்டர் அண்ட் கூலண்ட் வந்து மிக்ஸ்டாக இருந்திருக்கு. கூலண்ட் யூஸ் பண்ணாமல் வாட்டர் யூஸ் பண்ணதுனால இந்த ஹெட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரஸ்ட்னால எல்லா லைன்ஸுமே பிளாக்டாக இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கிளியர் அவுட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது கிளியர் ஆகும். கூலண்ட் யூஸ் பண்ணாமல் வாட்டர் யூஸ் பண்ணனால இந்த கேஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகிருக்கு. இதனால தான் டேமேஜ். பிஸ்டன் ரிங்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தப்போ எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த வெஹிக்கிளோட இன்ஜெக்டர்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தோம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய இந்த ஹெட் போல்ட் எல்லாமே ரஸ்டடாக இருந்ததுனால உங்களுக்கு புது ஹெட் போல்ட்ஸ் வந்து இதில் எல்லாத்துலேயுமே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜின் சைடையும் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ப்ராப்பராக அசம்பிள் பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தப்பறம் எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. உங்கள் வெஹிக்கில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து ஸ்டார்டிங்லேயே கிளியர் பண்ணிடுங்க. இல்லைனா அது பெரிய செலவில் உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். நார்த் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் தான் எங்களுடைய காசு ஹவுஸ் இருக்குது. ஃபாலோவர்ஸ் ஃபார் மோர் அப்டேட்ஸ். தேங்க்யூ.